Welcome to Sizzle Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து Bhel Puri. So அதுக்கு தேவையான ingredients பார்க்கலாம். Bhel Puri அரிசி பொரி ஒரு 250 grams எடுத்துக்கலாம். ஆனியன் ஒரு சின்ன ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சிருக்கேன். டொமேட்டோ சாப். கார்ன் வந்து நான் வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கேன். என்கிட்ட இருக்கிறதுனால நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். கேரட் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். டொமேட்டோ கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன். சால்ட்டு தேவையான அளவு நான் வந்து ஒரு டீஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறேன். சாட் மசாலா ஃபார் டேஸ்ட். காரப்பொடி ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களோட இதை பொறுத்து. ப்ளஸ் ஓமப்பொடி ஃபார் த க்ரன்ச்சினஸ் அது வச்சுருக்கேன். இந்த கோரியாண்டர் கொத்தமல்லி இலை வந்து கிரேட் சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஃபார் கார்னிஷிங். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பொரியை வந்து நல்லா வந்து ஒரு ரன்னிங் வாட்டரில் லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ண வேண்டியதான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ, கேரட், கார்ன் எல்லாமே இதுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரு குயிக் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். காரம் நான் ஒரு டீஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஐம் ஆடிங். இப்போ சாட் மசாலா, மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். இட்ஸ் வெரி சிம்பிள் அண்ட் ஈஸி. அட் த லாஸ்ட் ஓமப்பொடி ஆட் பண்ணுறேன். ஸோ now our Bhel Puri is ready. ஈவினிங் ஸ்நாக் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இந்த லாக்டவுன் டைமில் வந்து ஈவினிங் ஏதாவது சாப்பிடணும், காரமாக சாப்பிடணும்னு தோணும். So at this time we can make use of this recipe. And at the last for garnishing I'm adding so Bhel Puri ready. Friends, இப்போ Bhel Puri ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக புளிப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா யூ கேன் ஆட் லெமன் ஜூஸ். மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டே ஹோம் அண்ட் ஸ்டே சேஃப்.